கேஷ்க்கு வந்து இன்றைக்கி எப்படி நான் சிக்கன் கொடுத்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். எல்லா டாக்ஸ்க்கும் மோஸ்ட்லி இப்படி கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். ப்ளஸ் 1/4 கிலோ சிக்கனு. இந்த ரெண்டையுமே வந்து தனித்தனியாக தான் பாயில் பண்ணிட்டேன். சிக்கன் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஜீரகம், தண்ணி போட்டு நல்லா வேக வச்சு அந்த ஸ்டாக்கோடய எடுத்திருக்கேன். ரைஸ் ஆல்ரெடி வேக வச்சது தான். ஸோ ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆற விட்டேன். ஆற விட்டுட்டு சரி கொண்டு போய் மேலே கேஷ்க்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. சூடாக இருந்தால் சாப்பிட முடியாதுல்ல. ஸோ அவனுக்கு நான் எடுத்துகிட்டு வந்ததுமே ஒரே சந்தோஷம். நம்ம அடிக்கடி டாகுக்கு டிவார்மிங் பண்ணாமல் கூட இருக்கலாம். பட் ஆனால் அப்பப்போ கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்திக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அவங்க வயிற்றில் இருக்கிற பூச்சி அதுக்கெல்லாம் வந்து மஞ்சள் சேர்த்தும் போது கொஞ்சம் அதெல்லாம் அவங்க மோஷன் மூலயமா எல்லாம் வெளியே வந்துடும்.